ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சிட்ராஸ் லைஃப் ஸ்டைல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். என்னடா ரொம்ப டல்லாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன். சரி, பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் இப்போ கொஞ்சம் வாக் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காஃபி குடிச்சிட்டு அதுதான் பண்ண போகிறேன். அதுதான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. வாங்க உள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜஸ்ட் வாக்கிங் போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த vlog வந்து ஃப்ரெண்ட்ஸ் மினி vlog தான். ஏன்னா பெடலிங் இன்டூ சம் ரொட்டீன் டிஃப்ரெண்ட். ஏன்னா கிட்ஸ் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ இந்த vlog வந்து மினி vlog தான். நெக்ஸ்ட் vlog வந்து உங்களுக்கு லாங் vlog-ஆக இருக்கும். அப்படியே அமைதியாக வந்து நம்ம நடந்து அந்த மரம் செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடக்கிறதே வந்து ஒரு சூப்பர் ஃபீல் தாங்க. டயர்டாக வந்தால் கூட ஒரு ஃப்ரெஷ் ஏர் வாக் வரப்போது நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்குது. கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது, ஆனால் மழை வரல. ஸோ லைட் ரெயின் ஜாக்கெட் போட்டு கிளம்பி வந்துட்டேன். இது நல்லா வாக்கிங்க்கு இந்த ரோடு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பாத்வே வந்து நம்ம வாக் பண்ணுறதுன்னு போட்டாங்க. இந்த பக்கம் நம்ம அப்படியே நடந்து வந்துடுவோம். அந்த சைடு சைக்கிள் லேன், அந்த சைடு அப்படியே ரோடு இருக்கு. ஸோ வாக்கிங்க்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா வீடுங்கெல்லாம். அது எனக்கு என்னமோ அது அப்படியே அந்த ஒத்த வீடு வச்சு வாழ்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே ஒரு வீடு சுற்றி காமாக ஒரு கண்ட்ரி சைடில் வாழ்கிறது, அது ஒரு லைஃப். பசங்களாம் எல்லாம் செட்டில் ஆகி முடிச்சதுக்கும் அந்த மாதிரி ஒரு லைஃப் போயிடணும். எல்லாம் டாக் வாக்கிங் எல்லாம் நடக்குது இப்போ தான். நம்மளுக்கு பார்க்கிங் சைட்லேயே வந்து இங்கேவே வந்து நமக்கு ஒரு ஷாப்பிங் சென்டர் இருக்குது. சூப்பர் வேலி, ஒரு பேக்கரி ஷாப், ஃபார்மசி, எங்கள் ஃபேமிலி ஜிபி முதற்கொண்டு எல்லாமே பக்கத்தில் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மினி vlog பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல vlogல உங்களை பார்க்குறேன். Until that, signing off, Chitra. Please like my channel, comment, share and hit the bell button. Bye bye.